ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா அக்கா வீட்டுக்கு வந்து வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த மிஷின் பற்றி டீட்டெயிலாக வந்துட்டு இந்த சாரே சொல்லுவாங்க. இவங்க கிட்ட தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இவங்க தான் டீலர் இந்த மிஷினுக்கு. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து கோயம்புத்தூரில் வந்து கோயம்புத்தூரோட தேவி லக்ஷ்மி. இது பழைய லக்ஷ்மி கிரைண்டரோட கம்பெனி மேனுஃபேக்சரிங். இது நான் வந்து சென்னை டீலராக இருக்கேங்க. இது வந்து ஒன்லி வாஷ், தோச்சி அலசிக்கலாம். ட்ரையர் கிடையாது இதில். நார்மலாக இருக்க வாஷிங் மிஷினுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வரும்? இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட்னா அதில் செமி ஆட்டோமேட்டிக்னா அதில் வந்து புழிஞ்சிக்கலாம். ட்ரையர் இருக்கும் தனியாக. இதில் ட்ரையர் கிடையாது, அவ்வளோதான். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்லாம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்னா இது ரொம்ப லோ ப்ரைஸ். அப்படி என்ன ரேஞ்சில இருந்து? 6 kg வந்து பார்த்தீங்கன்னா 3600. ஓகே. 8 kg வந்து பார்த்தீங்கன்னா 4300. ஓகே. 9 kg வந்து 4800. 9 kg வரைக்கும் இருக்கு. 9 kg இப்போ பொங்கலுக்கு லான்ச் பண்ணாங்க, இந்த பொங்கலுக்கு. ஓகே. கரண்ட் கெபாசிட்டிஸ்லாம் அப்படி ஜாஸ்தியா இருக்கு? ரொம்ப கம்மி. இது 6 kg வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் 8 நாள் யூஸ் பண்ணினா ஒரு யூனிட் கரண்ட் ஆகும். 8 kg வந்து ஒரு 6 நாள் யூஸ் பண்ணினா ஒரு யூனிட். ஆமாம், கரண்ட் வந்து ரொம்ப கம்மியாக செலவாகும். வாட்டர் கெபாசிட்டி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 லிட்டர் தான் வாஷ். ஆமாம், அதே மாதிரி 20 லிட்டர் 25 லிட்டர் உங்களுக்கு அலசறதுக்கு 2 டைம். மொத்தமே ஒரு 70 லிட்டர் 75 லிட்டர்ஸில் உங்களுக்கு முடிச்சிடலாம். மற்ற மிஷின் வாரண்டி கவர் ஆகுமா இதில்? 1 இயர் வாரண்டி கவர். 1 இயர் வாரண்டி சர்வீஸ். நடுல சர்வீஸ்லாம் நீங்களே எல்லாமே நாங்கள். ஆமாம். 1 இயர்க்கு அப்புறமாவும் உங்ககிட்ட சர்வீஸ்? 1 இயர்க்கு அப்புறமா நான் 3 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன், 2019. ஸோ உங்களோட கான்டாக்ட் நம்பர் என்னோட வியூவர்ஸ்க்கு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி அவங்களுக்கு வாங்கணும்னா வாங்கிக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக. ஓகே. 9094 611 நான் கீழே டிஸ்பிளேலயும் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்களும் கான்டாக்ட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் நீங்கள் வேறு என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறீங்க? இவங்களோட ஐட்டம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, சம்பு, மோட்ரு, இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அவங்க நம்ம கம்பெனி கிரைண்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் வந்துட்டு அலுமினியம் மோட்டர் 2400 ரூபா. அதுலேயே காப்பர் வந்துட்டு 3100 ரூபா. டில்ட்டிங்கில் வந்துட்டு 3500 ரூபா அலுமினியம். காப்பர் வந்து 4300 ரூபா. அது என்ன டிஃபரன்ஸ்? காப்பர் லைஃப் அதிகமாக வரும், காப்பர். அலுமினியம் கொஞ்சம் லைஃப் கம்மியாக வரும். அம்மா வீட்டில் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுக்கப்புறம் இப்போ அக்கா வீட்லேயும் வாங்கியிருக்கோம். ஸோ பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இவங்ககிட்ட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேற உங்களோட அட்வான்டேஜ் இதில் ஏதாவது? அட்வான்டேஜ்னா எல்லா மிஷினும் கம்பேர் பண்ண சொல்ல இது வந்து வாஷ் ரொம்ப பெட்டராகவே தெரியுது. ஆமாம். ஓகே. ஆமாம், அது நானுமே பார்த்துருக்கோம். அம்மாவும் எனக்கு நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. அழுக்கு கண்ணிலே நமக்கு ஃபீல் ஆகுது. ரொம்ப அழுக்காக இருக்கிறதுலாம் நம்ம போட்டோம்னா தண்ணியிலே நல்லா தெரியுது. அழுக்கில் அந்த அழுக்கு கலரில் வந்துடுது. ஸோ நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹோஸ் மட்டும் வராது. ஸோ நாங்கள் 3/4 இன்ச் ஹோஸ் வந்து வாங்கிக்கிட்டோம் தனியாக. டெமோவையும் நம்ம இப்போயே பார்த்துடலாம், எப்படி வாஷ் பண்ணுதுன்றது டெமோவையும் பார்த்துடலாம். ஸோ அக்கா வந்து ரெடியாக கிளாத் ஒன்று வச்சுருக்கா பக்கத்துலேயே. ஸோ நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல இந்த மிஷின் வைக்க போகிறதில்ல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம உள்ளேயே கூட போட்டு வச்சிடலாம் அந்த பைப்பை. அப்படி இல்லை ஸ்டாண்டர்டாக ஒரே இடத்துல தான் இருக்க போதுன்னா நம்ம இந்த பின்னாடி கனெக்ஷனும் கொடுத்துடலாம். ஸோ கனெக்ஷன் கொடுத்துட்டோம்னா அதே இடத்துல நம்ம மூவ் பண்ணாமல் வச்சுக்கணும்னு இல்லை, அதையும் ரிமூவ் பண்ணிட்டு கூட நம்ம மூவ் பண்ணலாம். ஸோ வெயிட்டும் பார்த்திங்கன்னா மிஷினோடது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ தட் நம்ம ஈஸியாக வந்துட்டு இப்போ பால்கனியில் வச்சுருக்கோம் அப்படின்னா மழை டைமில் வெயில் டைமில் ரொம்ப வெயில் அடிக்கும் அப்படின்னா நம்ம மூவ் பண்ணி கூட வேறு இடத்துல வச்சுக்கலாம். மழை உள்ளே வருது அப்படின்னா எடுத்து நம்ம உள்ள ரூமுக்குள்ளே கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி அது இங்கே வந்து நமக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறது தான் வந்து இதில் வந்து நான் பெரிய அட்வான்டேஜாக சொல்வேன். அண்ட் இப்போ வந்து நம்ம டெமோ பார்த்துடலாம். வாட்ரு வந்து ஃபில் ஆயிடுச்சுன்னா ஃபில் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்காங்க இல்லையா துணி, அந்த துணி போடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லிக்விட், நம்ம வீட்டில் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அதை போட்டுக்கலாம். ஸோ அக்கா வந்து இப்போ லிக்விட் தான் போட்டுட்ருக்கா. ஸோ லிக்விட் போட்டுட்டு ரொம்ப கொஞ்சமாகவே போட்டாவே போதும். இதுக்கு லிக்விடு ரொம்ப அதிகமாக போடணுன்னு கூட இல்லை. லிக்விட் போட்டுட்டு ஆன் பண்ணி விட்டுடணும். ஆன் பண்ணி விட்டுட்டோம் ஒன்ஸ் நம்ம வந்துட்டு இதில் டைம் செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 5, 10, 15 சொல்லிட்டு இருக்குது. ஸோ நம்ம 15 minutes வச்சிட்டோம் அப்படின்னா அதில் ஆட்டோமேட்டிக்காக சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம துணி போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி துணி போட்டுகிட்டே இருக்கலாம். அண்டு இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே அந்த டைமர் வந்து பேக் டு ஃபார்ம் அந்த 0க்கு வந்துடும். அது வரைக்கும் நம்ம திரும்பியும் பேக்லாம் கொடுக்கக்கூடாது. இது வந்து கிளாக் வைஸ் மட்டும் தான் வந்து நம்ம அந்த டைமர் சுற்றணும். ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றக்கூடாது, மிஷின் ரிப்பேர் ஆகிடும் அது. ஸோ இது மேலே லிட் வச்சு கூட மூடி வச்சிடலாம். இப்போ நான் வீடியோ எடுக்கிறதால வந்து ஓப்பனில் வச்சுருக்கோம். அண்டு மிஷினோட ஸ்பீடு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாக சுற்றுது. ஸோ தட் அழுக்கும் நல்லா சூப்பராக வெளியே வருது. அண்ட் அழுக்கு வெளியே வரதே பார்க்க முடியுது. ஸோ காட்டுறேன் பாருங்கள், நல்லா அப்படியே தனியாக தெரியுது உங்களுக்கு அந்த அழுக்கு. ஸோ பாருங்கள், நான் கிட்ட காட்டியிருக்கேன். அப்படியே தனியாக அந்த கலர்லேயே நல்லா தெரியுது.
அண்ட் இந்த மிஷின் ஆப்ரேட் ஆகிறது பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் மாற்றி மாற்றி சுற்றுது. ஸோ தட் நல்லாவே உங்களுக்கு அழுக்கு நல்லா அடித்து துவைக்கிற மாதிரி அழுக்கு வெளியே வருது. உங்களுக்கே இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், அந்த கிளாத் பார்க்கும்போது பளிச்சுன்னு தான் இருந்துச்சு. அதுலேயே எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். நீங்களும் இந்த மிஷின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே லோக்கலில் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா 250 சார்ஜ் பண்ணுவாங்க நீங்கள் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவுட் ஸ்டேஷனுக்கும் அவங்க டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தட் நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.